ஹை சான்ஃபம், இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பாப்கார்ன் டிஷர்ட் அவுட்ஃபிட்டை காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஜாரா பிராண்ட்லேருந்து பிளாக் அண்ட் ஒயிட் டிஷர்ட் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பாப்கார்ன் டிஷர்ட். நெக்ஸ்ட்டு ஒரு ப்ளூ கலர் லேஸ் ஜீன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். பிளாக் அண்ட் ஒயிட் டிஷர்ட்டுக்கு இந்த ஜீன் உங்களுக்கு நல்ல லுக் கொடுக்கும். இந்த அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போகிறக்கும் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட டேட்டிங் போகிறக்கும் இந்த அவுட்ஃபிட் நீங்கள் ட்ரை பண்ணலாம். வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது. ஃபுட் வேர் பார்த்தீங்கன்னா நான் ஒயிட் கலர் கிராக்ஸ் ஒன்று எடுத்துக்கிட்டேன். என்னோட டிஷர்ட் பிளாக் அண்ட் ஒயிட்டுங்கனால இந்த ஒயிட் கலர் கிராக்ஸ் லுக்கு கொடுக்கும். என்னோட டிஷர்ட் ஃபுல்லாண்டுக்கனால ஆக்சஸ் செயின் மட்டும் எடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா ஒரு ரிங்கு ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ இந்த அவுட்ஃபிட் எப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க சான்ஃபம். பூவிடும் பொழுதில்